Hey guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல ஈஸியான ஆனியன் சமோசா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சமோசாக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் அதுக்கு 1 கப் கோதுமை மாவும் 1 கப் மைதா மாவும் எடுத்துர்க்கேன். நீங்க வெறும் மைதா மாவு கூட யூஸ் பண்ணலாம். ஆனா கோதுமை மாவு யூஸ் பண்றதுனால இது ரொம்ப ஹெல்தி ஸ்நாக்கா இருக்கும். எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ரெண்டு மாவையும் கலந்துக்கிட்டு இது ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே வார்ம் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சுக்கோங்க. இந்த பதத்துக்கு வந்தோன்னே 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி இன்னும் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். நம்ம பிசைஞ்ச மாவை ஒரு 30 நிமிஷம் நல்லா ஊற வச்சுருவோம். இப்போது நம்ம சப்பாத்தி மாவை குட்டி குட்டி பால்ஸாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவை யூஸ் பண்ணி தான் நம்ம சமோசா ஷீட்ஸ் பண்ண போகிறோம். சப்பாத்தி கட்டை யூஸ் பண்ணி நல்லா தின்னாக தேய்ச்சிக்கலாம். இது நீங்கள் நல்லா ரவுண்டாக தான் தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை. எந்த ஷேப்பில் வேணால் தேய்ச்சிக்கோங்க. ஏன்னா பின்னாடி நம்ம கார்னர்ஸ்லாம் கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். நான் இது ஒரு மீடியம் சைஸ்க்கு தேய்ச்சி வச்சுக்க போகிறேன். இதே சைஸில் நான் இன்னும் ஒரு 4-5 ஷீட்ஸ் ரெடி பண்ணிக்க போகிறேன். இப்போ முதல்ல ஒரு ஷீட் எடுத்துக்கலாம். அது மேலே 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கோங்க. அதை நல்லா ஷீட் முழுக்க தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு கோதுமை மாவை அது மேலே நான் தூவி விட்டுக்கிறேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்து மொத்த ஷீட்லேயும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம ஒரு ஷீட் மேலே இன்னொரு ஷீட்டாக அடுக்க போகிறோம். இப்போ 2வது ஷீட் மேலே வச்சு திரும்ப அதே மாதிரி 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கோதுமை மாவும் சேர்த்து நல்லா தேய்ச்சி விட்டுப்போம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க 5 ஷீட்டையும் அடுக்கிக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதோட கார்னர்ஸ்லாம் மெல்லிசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா நடு பார்ட் மட்டும் மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துப்போம். உங்கள் தோசைக்கல் எவ்வளோ பெருசு இருக்கோ அந்த அளவுக்கு இதையும் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ கல் நல்லா சூடான அப்புறம் நம்ம இந்த ஷீட்ஸை போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இது நீங்கள் சப்பாத்தி அளவுக்கு சுடணுன்ற அவசியம் இல்லை. இந்த ஷீட்டெல்லாம் கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆனால் மட்டும் போதும். ஒரு 10 to 15 செகண்ட்ஸ் வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு ஷீட் குக் ஆனால் மட்டும் போதும். அப்படியே ஷீட் ஒன்று தனித்தனியாக உறிஞ்சி வந்துடும். நீங்கள் இது சூடாக இருக்கும்போது தான் செப்பரேட் பண்ணுன்ற அவசியம் இல்லை. நல்லா ஆற வச்சு கூட உரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ எல்லாத்தையும் இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஷீட்டோட கார்னர்ஸ்லாம் கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போது ஒரு ஷீட்டாக எடுத்து முதல்ல அதோட கார்னர்ஸ்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துருங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கொயர் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துப்போம். இந்த கார்னர்ஸ்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம இதை தனித்தனியாக குட்டி குட்டி பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம்.
அதோட உப்பு காரம் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நடுவில் ஒரு கோடு போட்டு இந்த மாதிரி ரெக்டாங்குலர் ஷீட்ஸாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் 2 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, உங்களுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா சேர்ந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போது இன்னொரு கப்பில் 2 டீஸ்பூன் மைதா எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு பேஸ்ட் அளவுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. அது இந்த அளவுக்கு பேஸ்ட் வரணும். முதல்ல ஒரு ஷீட் எடுத்து ஒரு 2 மடி மடித்து இந்த மாதிரி கோன் ஷேப் பண்ணிக்கலாம். இதில் நம்மளோட ஆனியன் மசாலாவை உள்ளே வச்சுக்கலாம். இப்போது இதோட கார்னர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மைதா பேஸ்ட்டு, அதை வச்சு நம்ம ஒட்ட போகிறோம். நல்லா அந்த பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா ஒட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு கோன் மாதிரியே ஆயிடுச்சு. இப்போ மிச்சம் இருக்கிற இன்னொரு கார்னர்லேயும் இந்த பேஸ்ட் போட்டு நல்லா ஒட்டிடலாம். நீங்கள் எல்லா கார்னர்ஸ்லேயும் இந்த மாதிரி பேஸ்ட் போடுறதுனால நம்ம உள்ளே வச்சுருக்க ஆனியன் எப்பயுமே வெளில வராது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா ஷீட்ஸுமே இந்த மாதிரி இந்த ஷேப்பில் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடான அப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்க சமோசா எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சுக்கலாம். ரொம்ப ஹை ஹீட்டில் வச்சு ஃப்ரை பண்ணாதீங்க, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட ரொம்ப ஈஸியான சுவையான ஆனியன் சமோசா ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.